ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் அப்துல். ஸோ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப போகுதுன்னு நினைக்கிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இந்த வோல்ட்மியோட லேட்டஸ்ட் லான்ச் மேக்னெட்டிக் சார்ஜிங் கேபிள் பற்றி தான் நம்ம ஒரு ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். இப்போ வந்து உங்கள்கிட்ட எந்த ஃபோன் இருந்தாலும் சரி, ஆண்ட்ராய்டு, ஐஃபோன் எது இருந்தாலும் சரி, இந்த ஒரு சார்ஜிங் கேபிள் இருந்தால் போதும், நீங்கள் எதை வேணால் சார்ஜ் பண்ணிக்கலாம். இது மாதிரி எக்கச்சக்க ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ எல்லாத்த வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஸோ ஃபஸ்ட்டு வாங்க அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வோல்ட்மியோட ஸ்மார்ட் மேக்னெட்டிக் சார்ஜிங் கேபிள். அண்ட் இது வந்து 3A ஃபாஸ்ட் சார்ஜிங்கோட வந்து வருது. அண்ட் முன்னாடி இதோட டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் பின்னாடி வந்து இதோட கீ ஃபீச்சர்ஸ்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 360 டிகிரி அந்த ரொட்டேஷன் வந்து இருக்குது, மேக்னெட்டிக் இருக்கிறதுனால. ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம், அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ ஓப்பன் பண்ணியாச்சு. அண்ட் ஓப்பன் பண்ணும்போது அந்த மேக்னெட்டோட பவர் வந்து தெரியுது, செம்ம ஸ்ட்ராங்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு கேபிள், அதுக்கப்புறம் வந்து 3 அந்த சார்ஜிங் பின் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் எல்லா டிவைஸ்க்கும் வந்து செட் ஆகிற மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு அந்த பின் வந்து நான் உங்கள்கிட்ட வந்து ஷோ பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு என்னென்ன பின் வந்து கொடுத்துருக்காங்கன்னு வந்து பார்க்கலாம். இது வந்து மைக்ரோ பின்னு. இது வந்து பழைய ஆண்ட்ராய்டு டிவைஸ் எல்லாத்துக்கும் வந்து சூட் ஆகும், நோக்கியா ஃபோன் எல்லாத்துக்கும் வந்து சூட்டபுளாக வந்து இருக்கும். அண்ட் இது வந்து டைப் சி பின்னு. இப்போ இருக்க ஆண்ட்ராய்டு டிவைஸ், மோஸ்ட் ஆஃப் த டிவைஸ் எல்லாத்துக்குமே வந்து இது வந்து சூட்டபுளாக வந்து இருக்கும். அண்ட் லாஸ்ட்டாக வந்து ஐஃபோன் டிவைஸ் எல்லாத்துக்கும் வந்து சூட்டபுளாக இருக்க மாதிரி லைட்னிங் பின்னும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா மொபைல் டிவைஸையும் வந்து இதிலேயே வந்து கவர் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஸோ இப்போ கேபிள் பற்றி வந்து பார்க்கலாம். கேபிளோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா 2 மீட்டர் லென்த் வந்து கொடுத்துருக்காங்க. செம்ம லென்த்தாக இருக்குது. அண்டு இது வந்து ரோப் டிசைனில் இருக்கிறதுனால நல்லா ஸ்ட்ராங்காக வந்து இருக்குதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து பார்க்கும்போது தெரியும். அண்ட் இந்த சார்ஜிங் போர்ட் அந்த எண்ணில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட்னிங் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து சார்ஜ் கனெக்ட் பண்ணோன்னே இங்கே வந்து லைட் எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதை பற்றி நம்ம வந்து லேட்டர் ஆன் பார்ப்போம். அண்ட் மேக்னெட் பவரும் வந்து செம்ம ஸ்ட்ராங்காக வந்து இருக்குது, உங்களுக்கு வந்து பார்க்கும்போது தெரியும். ஸோ இப்போ வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் இருக்க ஃபீச்சர்ஸ் பற்றி நம்ம வந்து பார்த்துடலாம். அண்ட் மொதல் இம்பார்ட்டண்டான ஃபீச்சர் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இதில் வந்து அந்த மேக்னெட்டிக் ஹெட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது 3 பின் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களோட ஐஃபோனு, ஆண்ட்ராய்டு, அதுக்கப்புறம் நார்மல் நோக்கியா ஃபோன் கூட நீங்கள் வந்து இதில் வந்து அந்த ஜஸ்ட் அந்த பின்னை மட்டும் ரிமூவ் பண்ணி எது வேணுமோ அதை நீங்கள் வந்து செட் பண்ணி ஈஸியாக சார்ஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் கேபிள் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி தேவையில்லை. ஒரு அந்த சார்ஜிங் அடாப்டர் மட்டும் இருந்தால் போதும். ஸோ இந்த ஒரு கேபிளை வச்சு நீங்கள் எந்த டிவைஸ் வேணால் சார்ஜ் பண்ணிக்க முடியும். அது வந்து ஒரு மெயின் ஃபீச்சர்னே சொல்லலாம் இதோடது. அண்ட் நெக்ஸ்ட் ஃபீச்சர் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதில் வந்து 3A ஃபாஸ்ட் சார்ஜிங் அடாப்டர் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் USB அடாப்டரோட கனெக்ட் பண்ணிங்கன்னா அந்த ஸ்பீடு வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து சார்ஜ் ஏறிடும். ஆனால் ஒரு நார்மல் அடாப்டரில் வந்து நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு ஃபாஸ்ட் வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதை வந்து அவங்க க்ளீனாக முன்னாடியே வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. நான் வந்து ட்ரை பண்ண வரைக்கும் என்னோடய எம்ஐ ஃபோன்லேயும் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். அரௌண்ட் ஒரு 1 ஹவரில் வந்து 50%க்கு மேலே வந்து சார்ஜ் ஏறிச்சு. ஒரு டீசெண்டான ஸ்பீடில் ஏறிச்சுன்னே சொல்லலாம். ஸோ ஸ்பீட் பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் அடாப்டரில் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக சார்ஜ் ஏறுன்னு சொல்ல முடியும். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேபிளுக்கு வந்து ரோப் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் பீறதுக்கான சான்ஸே வந்து இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அண்ட் நான் வந்து இது மாதிரி ரோப் டிசைனில் கேபிள்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து கேபிள் பொறுத்த வரைக்கும் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து அந்த மேக்னெட், அதுக்கப்புறம் அந்த சார்ஜ் பற்றி வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அண்ட் இது வந்து ஒரு மேக்னெட்டிக் அந்த கேபிளுங்கிறதுனால கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து ஒரு பயம் இருக்கும், எங்கள் ஃபோன் வந்து கீழே விழுந்துருமோ அந்த வெயிட்டு தாங்காமல் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன், என்னோட Note 7 Pro வந்து எனக்கு அந்த பயம் இருந்துச்சு, எங்கள் ஃபோன் கீழே விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மேக்னெட் வந்து செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. லைட்டாக தூரத்தில் வச்சாலே நல்லா அட்ராக்ட் பண்ணுது. ஆனால் ஃபோன் என்னோடய Note 7 Pro அது அரௌண்ட் ஒரு 190 கிராம் கிட்ட வந்து இருக்கும். ஸோ அதை வச்சு நான் வந்து லைட்டாக இப்படி வந்து ஷேக் பண்ணி பார்த்தேன். ஸோ அது வந்து ரொம்பலாம் வந்து கீழே விழுகிற ஃபீல் வந்து இல்லை. ஆனால் நல்லா டைட்டாக மேக்னெட் வந்து பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் அந்த பயம் இருக்கும், கீழே விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் மேக்னெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கரெக்டாக அந்த பின்னில் வந்து செட் பண்ணிட்டீங்கன்னா ப்ராப்ளம் வந்து மோஸ்ட்லி வந்து வராது. ஆனால் லைட்டாக நீங்கள் தள்ளி வச்சிட்டா கூட சார்ஜ் ஏறாமல் போயிடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் கரெக்டாக வந்து ப்ளேஸ் பண்ணிங்கன்னா மோஸ்ட்லி எந்த ப்ராப்ளமும் வந்து இருக்காது. அண்ட் லாஸ்ட்டாக வந்து அந்த கேபிளில் வந்து ஒரு லைட் இண்டிகேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் சார்ஜ் போடும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த லைட் வந்து ஆன் ஆயிரும். ஸோ நீங்கள் இது வந்து நைட் டைமில் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபோன் எங்கே வச்சிட்டோம் நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு தேட தேவையில்லை. ஸோ இதையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது செம்மையாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அண்ட் ப்ரைஸ் பற்றி பார்க்கணுன்னா இதில் வந்து எம்ஆர்பி வந்து 1300ன்னு போட்டிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து வோல்ட்மியோட அஃபிஷியல் சைட்டில் ஜஸ்ட் 300க்கு தான் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் 300க்கு வந்து இது வந்து ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம எங்கேயாச்சும் ட்ராவல் பண்ணும்போது எல்லாரும் வந்து ஒரு ஃபோன் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஆண்ட்ராய்டு, ஐஃபோனு, அம்மா அப்பாலாம் வந்து நார்மல் நோக்கியா ஃபோன் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் கண்டிப்பாக இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து இதோட பெஸ்ட் பை லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதுக்கப்புறம் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் அடுத்து வந்து இங்கிலீஷ் வெர்ஷனில் வந்து பார்த்துடலாம். Hello friends, this is Abdul from Top Serial Reviews, and in this video we are going to review this stunning product from Voltmi. This is Voltmi's magnetic charging cable. By using this charging cable you can charge your Android phone, iPhone, everything. So there are lots of features in this charging cable, so we are going to review everything. So first let's unbox this product.
So friends, this is Voltmi's smart magnetic charging cable. This comes with 3A fast charging. In the front, they given the design of this charging cable, and on the back side, they mention all the key features. Let's unbox this. Let's see what are all the things they have given inside. And yeah, I am done with unboxing, and this is the fastest unboxing I have done so far, I think. And inside they given one charging cable along with 3 charging pins. Let's see a closer look. First they given one micro pin. This is for Nokia mobiles and old Android mobiles. Next they given one type C pin. This is for current all Android devices. And last one, they given a lightning charging pin for all the iPhone devices. And with these 3 pins they covered all the mobile devices, and you can charge any mobiles with these 3 pins. Let's see about this charging cable. The length of this charging cable is 2 meter, and it is very strong. It is rope type. I will show you. You can able to see that it is very strong. And on the one end they given one light. When you charge your mobile phone, in this light will automatically turn on. So now let's see the features of this Voltmi's magnetic charging cable. The main feature is they have given around 3 pins, so you can charge any mobiles like Android, iOS, and even Nokia mobiles also. So this one is the main feature of this magnetic charging cable. The next feature is that this Voltmi's magnetic charging cable comes with a 3A fast charging, so that you can charge your mobiles very fastly. But this will work only on the fast charging USB adapter. If you connect this charging cable to a normal USB adapter, the charging speed will be normal, and they have mentioned in the front side, so that's why I'm telling you. I used in Redmi's Note 7 Pro charger, and the charging speed is good, so it takes around 1 hour to charge my mobile around 50%, and in my point of view the charging speed is good. The next feature is that this Voltmi's charging cable comes in the design of rope design, and it is very strong, and I have used many charging cables in the rope design, so it will last for many days. So last thing we are going to discuss is about the charging and the magnetic power. I used in my Note 7 Pro mobile. It is around 190 gram. I hang it like this. The phone doesn't fall down, so the magnetic power is very strong. You can able to see that. And the last thing is they have given some sort of light on the edge of the cable. When you turn on the power, this light will automatically turn on, and it will be very useful in the night time. Now we are at the end of this video. The cost of this Voltmi's magnetic charging cable is, the MRP is 1300 rupees, but they are selling for just 300 rupees in Voltmi's official website, and you can buy it from them. And this Voltmi's charging cable is worth for this price, because you can charge any mobiles at any time. Because in current generation we are using multiple mobiles like Android, iOS, and our parents are using Nokia mobiles. So you can charge any devices using this single charging cable with the help of a single USB charging adapter, and it will be very useful in the traveling situation also. And if you want to buy this product, I given this product link in the description and in the first comment also. You can check that link, and that's it guys. If you like this video, please click the like button and subscribe my channel for more videos like this. Thanks for watching.